வெல்கம் டு கவிதாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சைட் டிஷ் கறிவேப்பிலை தொக்கு. சாதத்து கூட கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். கறிவேப்பிலை ஒரு 3 கைப்பிடி எடுத்துட்டுருக்கேன். சுத்தம் பண்ணி அலம்பி வச்சுருக்கேன். நான் பச்சை கறிவேப்பிலை தான் எடுத்துட்டுருக்கேன். இந்த தொக்குக்கு பச்சை கறிவேப்பிலை நல்லாயிருக்கும், அதனால் பச்சை கறிவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு 10 எடுத்துட்டுருக்கேன். புளி ஒரு கோலி குண்டு சைஸ் எடுத்துருக்கேன். உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். வாங்க எப்படி செய்யறத பார்க்கலாம். ஒரு மிக்சிங் ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கறிவேப்பிலையை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் மிளகு எல்லாமே திட்டமாக எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை அதிகப்படுத்திக்கலாம். காஞ்ச மிளகாய், புளி சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இது மாதிரி நல்லா மைய அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கறிவேப்பிலை தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் வார்த்துருக்கேன். அதாவது நல்லெண்ணெய் செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும், ரொம்ப நாள் பட்டும் வரும் நமக்கு. எண்ணெய் காஞ்சின்றிருக்கு. இப்போ நம்ம தாளிக்க வேண்டிய பொருளை சேர்த்துடலாம். கடுகு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த டிஷ்ஷை. ரொம்ப நேரம் ஆகணுன்றது இல்லை. ஆற்றுல இருக்க பொருளை வச்சே நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். இது சாதத்து கூட கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் அடுப்பை அதிக தீயில் செய்யாதீங்க, சிம்லே மேக்ஸிமம் செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா பொருள் தீஞ்சி போகாத இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். கொஞ்சம் பொரியட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இது கூடவே கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு லேசாக செவக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சீரகம் சேர்த்துக்கலாம். ஏன்னா சீரகம் சட்டுன்னு ப்ரௌன் ஆகிடும். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதாவது இப்போ கொஞ்சம் நெய் லிக்விடாக இருக்க மாதிரி இருக்கும். இது நல்லா
கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டு நல்லா கெட்டியாகிடுது. அதாவது நம்ம அரைக்கும் போது நிறைய தண்ணி விட்டு அரைக்க வேணாம், திட்டமாக மையாக அரைச்சா போதும். நீங்கள் தண்ணி அதிகமாக விட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் கொதிக்கிறதுக்கு. நான் வந்து திட்டமாக தண்ணி விட்டு அரைச்சேன், அதனால் எனக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆச்சு இது மாதிரி கெட்டி ஆகிறதுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வேற ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான கறிவேப்பிலை தொக்கு நமக்கு ரெடி ஆகிடுது. ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்து கூட கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.